இது ஒரு டெமோ வீடியோ தானே, எதுக்காக உங்கள் சேனலில் நான் சப்ஸ்கிரைப் பண்ணணும்? நான் ஒரு தடவை தானே பார்க்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வர நாட்களில் உங்கள் வாஷிங் மிஷினில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச டெக்னீஷியனை நீங்கள் கூப்பிட்டு பார்க்கும்போது அவங்க வேறு ஏதோ ஒரு ப்ராப்ளம் சொல்லி உங்களை ஏமாற்ற நினைக்கிறாங்களா? அந்த நேரத்தில் நம்ம சேனலில் வர ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எல்லா பிராண்டு சம்மந்தப்பட்ட சர்வீஸ் வீடியோவும் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. ஸோ அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் எங்கெல்லாம் கிடைக்க போகுதுன்ற விவரமும் உங்களுக்கு நான் தரப்போகிறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 9 கேஜி மாடல். இதே மாதிரி மாடலில் 6 கேஜி இருக்குது, 7 கேஜி இருக்குது, 8 கேஜி இருக்குது, 9 கேஜி இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இதில் இந்த டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த லோகோ, என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குது, இது எல்லாமே சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். 6 கேஜிலையும் இருக்குது, 7, 8, 9. சரிங்களா? ஸோ நீங்கள் எந்த இது வந்தாலும் அந்த மாடல் நம்பரில் மட்டும் சின்ன சேஞ்சஸ் வரும், அதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா, நீங்கள் துணியை போடும்போது கரெக்டாக ஒரு 80% அளவுக்கு நீங்கள் துணியை போடணும். 80% அளவுக்கு துணியை போட்டுட்டு, அதாவது 9 கேஜி அப்படின்னும்போது ஒரு சட்டை ஒரு பேண்ட்டு சேர்ந்தால் 1 கேஜி, அதேமாதிரி ஒரு புடவை செட்டு 1 கேஜி வரும். கொஞ்சம் குண்டாக இருக்கவங்களா இருந்தால் 1.5 கேஜி வரும். சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா பவர் ஆன் பண்ணிக்கோங்க. பவர் ஆன் பண்ணவுடனே ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டன். காட்டன்றது என்னன்னா, காட்டன் ப்ரோக்ராம் நீங்கள் ரெகுலர் யூசேஜ் பண்ணலாம். காட்டன் ப்ரோக்ராமில் நீங்கள் 9 கேஜி வரைக்குமே போடலாம். காட்டனும் காட்டன் ப்ளஸ் மட்டும்தான் உங்களால் அந்த 9 கேஜி அளவுக்கு போட முடியும். மீதி ப்ரோக்ராம் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்மியாக தான் போட முடியும். ஓகேங்களா? அடுத்த ப்ரோக்ராம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டன் ப்ளஸ். காட்டன் ப்ளஸ்ன்றது என்னென்னா, நீங்கள் பெட்ஷீட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு, இந்த லார்ஜான கிளாத்து, பெரிய பெரிய கிளாத்துங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி எல்லா கிளாத்தையுமே நீங்கள் இந்த காட்டன் ப்ளஸில் போட்டுக்கலாம். சரிங்களா? எவ்வளோ அளவு நான் போடுறது அப்படின்னா, நீங்கள் அந்த 80% லெவல் இருக்குல்ல, அந்த லெவலுக்கு நீங்கள் போடலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா டர்போ வாஷ் 59. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1 ஹவரில் வாஷ் பண்ணுற ப்ரோக்ராம். வெறும் 1 ஹவரில் உங்களுக்கு கிளாத் எல்லாமே வாஷ் பண்ண கொடுக்கும். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் 9 கேஜி அளவுக்கு நீங்கள் போட முடியாது. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 4 கேஜி அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? அதாவது ஒரு 4 பேர் துணி மட்டும். நீங்கள் டெய்லியே வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டர்போ 59லேயே கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மிக்சடு ஃபேப்ரிக். மிக்சடு ஃபேப்ரிக்ன்றது பார்த்திங்கன்னா, இது எல்லா கிளாத்தையுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி துவைக்கிறதா இருந்தால் நீங்கள் மிக்சடு ஃபேப்ரிக்கில் கொடுக்கலாம். அதாவது ஷர்ட்டு, பேண்ட்டு, புடவை எல்லாமே, சுடிதார் எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் துவைக்கிற மாதிரி ஐடியா இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மிக்சடில் கொடுத்துக்கலாம். இதே ப்ரோக்ராமை நீங்கள் காட்டன்லையும் யூஸ் பண்ணலாம். காட்டனில் யூஸ் பண்ணால் ஃபுல் லோடு கொடுக்கலாம். மிக்சடில் யூஸ் பண்ணிங்கன்னா பாதி தான். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா, அடுத்த ப்ரோக்ராம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸி கேர். ஈஸி கேர் அப்படின்றது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி பாலிமேடு கிளாத்து, அதுக்கப்புறம் வந்து இந்த சொட்ரு கையில் பின்னுவாங்க பார்த்திங்களா, சொட்ரு மாதிரியான கிளாத்துங்க, சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கிளாத்துங்க எல்லாமே நீங்கள் இந்த ஈஸி கேரில் போடலாம். பாலிஸ்டர் கிளாத்துங்களும் நீங்கள் இந்த மாதிரியாக இருக்கிற பாலிஸ்டர் கிளாத்துங்களும் நீங்கள் இதில் ஈஸி கேரில் போடலாம். ஓகேங்களா? அது மட்டும் துவைக்கிறதா இருந்தால் ஈஸி கேரில் போடுங்க. இல்லை நான் அதெல்லாம் சேர்த்து ப்ளஸ் சட்டை பேண்ட்லாம் இருக்குது, வேறு கிளாத்தும் இருக்குதுன்னா நீங்கள் காட்டனில் போட்டுக்கோங்க. அலர்ஜி கேர்ன்றது இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, அவங்க கிளாத்தை நீங்கள் தனியாக வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் அதில் வைரஸ், பாக்டீரியா, கிருமி இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அலர்ஜி கேரில் போட்டுக்கலாம். சிலர் சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு வெயில் பட்டா ஒத்துக்காது, அந்த மாதிரி இருக்கும். அவங்க கிளாத்லாம் தனியாக வாஷ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த அலர்ஜி கேரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்ல ஸ்டீமில் ஒர்க் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹைஜீனிக்காக இருக்கும். உங்களுக்கு வைரஸ், பாக்டீரியா இதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரோக்ராம் இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, வாஷிங் மிஷின்லேயே அதிகமான டைமிங் உள்ள ஒரு ப்ரோக்ராம் இந்த பேபி ஸ்டீம் கேர், இந்த அலர்ஜி கேர். ஏன்னா இது ஸ்டீமில் ஒர்க் ஆகிறதுனால 3.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நீங்கள் இதில் துணி போட்டிங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் நீங்கள் வாஷ் பண்ணோம், ஆனால் உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். பேபி ஸ்டீம் கேர்ன்றது பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட துணிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க யூரின் போயிடுவாங்க, அடுத்த நாள் தான் அந்த கிளாத்தை நீங்கள் வாஷ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அதில் வைரஸ், பாக்டீரியாலாம் ஃபார்ம் ஆகும். அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த பேபி ஸ்டீம் கேர் இது நல்ல ஒரு ஹைஜீனிக்காக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது பெஸ்ட்டு. நீங்கள் சின்ன குழந்தைங்களாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த பேபி ஸ்டீம் கேரில் டைம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு பேபி ஸ்டீம் கேர்லேயே போடுங்க, அது பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ரைட் சைடில் இருக்கிற எல்லா இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரோக்ராம் இதில் காமிக்கும். டிஃபால்ட்டாக டைமிங் வரும். இப்போ டெலிகேட்டில் 45 மினிட்ஸ் இந்த மாதிரி காமிக்குது பார்த்திங்களா. அதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற ப்ரோக்ராம், அதாவது இப்போ பாருங்கள், இந்த லெஃப்ட் சைட்லலாம் பார்த்திங்களா டைமிங் எதுவுமே காமிக்காது. டர்போ 59 தவிர மீதி எதுலேயுமே வந்து உங்களுக்கு டைமிங் காமிக்காது.
இது எல்லாமே மிஷினோட ப்ரோக்ராம். அதாவது நீங்கள் எவ்வளோ வெயிட் போட்டிருக்கீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி மிஷினே டைமிங் செலக்ட் பண்ணோம். சரிங்களா? மிஷினே தான் டைமிங்கை செலக்ட் பண்ணோம். அதுவாக தான் எவ்வளோ வெயிட் போட்டிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி டைமிங் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதுவே தண்ணி எடுத்துக்கும். எல்லாமே டிஃபால்ட்டாக பண்ணும். ஆனால் ரைட் சைடில் இருக்கிற ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டைமிங் இருக்குது. இங்கே பாருங்கள், டெலிகேட் 45 மினிட்ஸ், 36, 52, 14 இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு டைமிங் காமிக்கும். அடுத்த ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா டெலிகேட்டர்ன்றது ஈஸியாக கிளியக்கூடிய துணிங்க எல்லாமே நீங்கள் இதில் போடலாம். அதாவது ரொம்ப சாஃப்டாக மென்மையாக இருக்கும் பார்த்திங்களா, அதாவது இது போட்டால் கிழிஞ்சிரோன்னு நினைப்பீங்களா, அந்த மாதிரி கிளாத் எல்லாமே நீங்கள் டெலிகேட்டில் போடலாம். ஹேண்டு உள்ளுன்றது பார்த்திங்கன்னா சொட்டர் ஐட்டம்ஸு கையிலேயே பின்னுவாங்கள்ல அந்த மாதிரி இதெல்லாம் ஹேண்டு உள்ளே போடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேர்ன்றது பனியன் கிளாத்து, டிஷர்ட்டு அந்த மாதிரி பனியன் கிளாத்து சம்மந்தப்பட்ட ஐட்டம் எல்லாமே நீங்கள் தனியாக வாஷ் பண்ணுறீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேரில் போடலாம். இல்லை அது கூட சட்டை பேண்ட் எல்லாமே இருக்குன்னா நீங்கள் காட்டனோ இல்லை மிக்சரில் போடலாம். ஸ்பீடு 14ன்றது ஒரு எமர்ஜென்சி ப்ரோக்ராம் மாதிரி. அதாவது ஒரு ஃபங்க்ஷன் எங்கன்னா போயிட்டு வரீங்க, அப்படியே அந்த கிளாத்தை வந்து துவைக்க மாட்டாங்க யாருமே, அலசி அப்படியே போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்பீடு 14 யூஸ் பண்ணலாம். ஒரு செட்டு இல்லை ஒரு செட்டு துணி மட்டும் எமர்ஜென்சியாக வாஷ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்பீடு 14 யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் நிறைய கிளாத் போடக்கூடாது. நல்லா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் நிறையா போட்டிங்கன்னா அழுக்கே போகாது, உங்களுக்கு துணியும் நல்லா துவைக்காது. டூவெட்டுன்றது பார்த்திங்கன்னா பில்லோ கவர், அதாவது தலைகாணி கவரு, அப்புறம் பெட் மேலே போடுவீங்களா கவர், அந்த மாதிரி கவரு, சோஃபா கவரு, இந்த மாதிரி கவர் ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் போடுறீங்க அப்படின்னா இந்த டூவெட்டில் நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? பார்த்திங்கன்னா விண்டோ கட்டன்ஸும் போடுறீங்க அப்படின்னா இதில் போட்டுக்கலாம். அதாவது காட்டன் ப்ளஸ்லேயும் போட்டுக்கலாம், டூவெட்லேயும் நீங்கள் போட்டுக்கலாம். கவர் ஐட்டம் காட்டன் ப்ளஸில் பெட்ஷீட்டு போடலாம், இதில் இந்த மாதிரி கவர் ஐட்டம்ஸ். ஓகேங்களா? அதாவது பெட்டுக்கு மேலே போகிறது இந்த மாதிரி கவர் ஐட்டம்ஸு இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது முதல்ல எப்போவுமே பார்த்திங்கன்னா துணியை தனித்தனியாக துவைச்சி பழகணும், அதுக்காக தான் இந்த தனி ப்ரோக்ராம். அடுத்தது பார்த்திங்கன்னா டப் க்ளீன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரோக்ராம். அதாவது உங்கள் வீட்டுக்கு டெக்னீஷியன் வரும்போது எல்லாத்தையும் சொல்கிறாங்க, ஆனால் யாருமே இதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. டப் க்ளீனு எவ்ரி 30 வாஷ்க்கு ஒன்ஸு டப் க்ளீன் பவுடர் அந்தந்த பிராண்டோட கம்பெனிலேயே இருக்குது. அந்த கஸ்டமருக்கு கால் பண்ணி புக் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். 30 வாஷ்க்கு ஒன்ஸு நீங்கள் டப் க்ளீன் பண்ணணும். இதை பண்ணலை அப்படின்னா இந்த ட்ரம்முக்கு பேக் சைடு பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்கேல் மாதிரி ஃபார்ம் ஆகும். பாத்ரூம்லலாம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி இந்த ட்ரம்முக்கு பேக் சைடு வெள்ளை வெள்ளையாக ஃபார்ம் ஆகிட்டு அப்படியே துருப்பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகி வேரிங் செட்டு இது எல்லாம் போகும், உங்களுக்கு பெரிய செலவு வைக்கும். ஸோ எப்போவுமே டப் க்ளீனை வந்து நீங்கள் அலட்சியமாக நினச்சிடாதீங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ரோக்ராம். டவுன்லோட் சைக்கிள் அப்படின்றது பார்த்திங்கன்னா இதில் அலசுறது ட்ரை பண்ணுறது மட்டும் இருக்கும், அதாவது வாஷ் பண்ணுறது இருக்காது. இதில் சின்ன குழந்தைங்க துணி இதெல்லாம் நீங்கள் தனியாக கையில் துவைக்கிறீங்க, இல்லை இப்போ கரண்ட்டே வரல அப்படின்னு சொல்லிட்டு கையில் துவைச்சிட்றீங்கன்னு வச்சிங்களேன், திடீர்னு கரண்ட் வந்துடும். அந்த டைமில் என்ன பண்ணலாம், துவைச்ச துணியை தூக்கி டவுன்லோட் சைக்கிளில் போட்டுட்டு நீங்கள் அப்படியே வாஷ் பண்ணலாம். இதுதான் இந்த டவுன்லோட் சைக்கிள். சரிங்களா? இப்போ நல்லா புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பாருங்கள், இப்போ நீங்கள் காட்டன் ப்ரோக்ராம் வைக்கிறீங்க, ஓகேங்களா? இந்த காட்டன் ப்ரோக்ராம்லேயே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அடிஷ்னல் ப்ரோக்ராம் உங்களுக்கு தேவைப்படுது. அதாவது எப்படின்னா பார்த்திங்கன்னா இந்த டிஸ்பிளே சைடு இருக்குது பாருங்கள், இது எல்லாமே அடிஷ்னல் ப்ரோக்ராம். உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாம், அந்த மாதிரி தான். இப்போ காட்டன் ப்ரோக்ராமில் ஒரு 2.5 மணி நேரம் காமிக்குது, 3 மணி நேரம் காமிக்குது, அதை நீங்கள் டைமிங்கை கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டர்போ வாஷ் இருக்குது பாருங்கள், இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த டர்போ வாஷ் எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1/2 மணி நேரம் 3/4 மணி நேரம் டைமிங்கை கம்மி பண்ணி கொடுக்கும், அதுதான் டர்போ வாஷ். ரின்ஸ் ப்ளஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டைம் அலசுறது. இது காட்டனில் தான் வைக்கணும்னு கிடையாது, இந்த லெஃப்ட் சைடில் இருக்க எந்த ப்ரோக்ராமில் வேணாலும் நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ரீ வாஷ் நார்மல்னால் ஸ்டார்டிங்லேயே ஒரு டைம் வந்து துணியை வாஷ் பண்ணுறது. சரிங்களா? அதாவது எப்படின்னா இப்போ வந்து நீங்கள் ரெகுலராக இந்த இடத்துல ஒரு மூடி போடுவீங்க, அதுக்கப்புறம் கம்ஃபோர்ட் வந்து இதில் போடுவீங்க. கம்ஃபோர்ட் ஊற்றும் போது அப்படியே ஊற்றக்கூடாது, அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றணும். ஏன்னா கம்ஃபோர்ட் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், அதை அப்படியே அடைச்சிக்கிட்டு காயும். இந்த இடத்துல ப்ரீ வாஷ்க்கு ஒரு 1/2 மூடி போடணும். சரிங்களா? இப்போ நீங்கள் ப்ரீ வாஷ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதில் ஒரு 1/2 மூடி போட்டுக்கணும். ஓகேவா? போட்டுட்டு இது என்ன பண்ணோம், ஸ்டார்டிங்லேயே ஒரு டைம் ஒரு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காட்டனோ மிக்சடோ எது செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த ப்ரோக்ராம் உள்ளே போய்ட்டு அது வாஷ் பண்ணணும். அதாவது எந்த ஒரு ப்ரோக்ராம் வேணாலும் காட்டனில் செலக்ட் பண்ணலாம், எதில் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் அந்த ப்ரீ வாஷை. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், ஒரு டச் பண்ணால் மேலே இருக்க ப்ரோக்ராம், அதே ஒரு 3 செகண்டு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே இருக்கிற ப்ரோக்ராம் வரும். அதாவது இன்டென்சிவ் அப்படின்றது பார்த்திங்கன்னா துணியில் ரொம்ப அழுக்கு ஜாஸ்தியாக இருக்குது,
இப்போ பயங்கரமான அழுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா துணிங்க, அந்த மாதிரி அழுக்கு ஜாஸ்தியாக இருக்கிற துணி போடுறீங்கன்னா நீங்கள் அந்த இன்டென்சிவ் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த அடிஷ்னல் ப்ரோக்ராம் நீங்கள் எந்த இதில் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், எந்த ஒரு ப்ரோக்ராம் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா டிலே எண்டுன்றது பார்த்திங்கன்னா எண்டு டைமை டிலே பண்ணுறது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போது 4 மணி நேரம் செட் பண்ணியிருக்கேன். காட்டன் ப்ரோக்ராம் ஒரு 1 ஹவர்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன பண்ணோம், அந்த கடைசி 1 ஹவரை யூஸ் பண்ணிக்கும். அதாவது என்ன பண்ணோம், ஒரு 3வது மணி நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணி 4வது மணி நேரத்தில் அந்த கடைசி 1 ஹவரை யூஸ் பண்ணிக்கும். அப்போ நீங்கள் போயிட்டு வர டைமில் கரெக்டாக அது முடித்து வைக்கிற மாதிரி அது கணக்காகும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒய்ஃபைக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா எல்ஜியில் திங்க்யூன்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் ஆட் டிவைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதில் கேட்குற பிரகாரமாக நீங்கள் போய்ட்டு 1 பை 1 போய் இது பண்ணிங்கன்னா அது கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ரிமோட் ஸ்டார்ட், இது பக்கத்தில் ஆட் ஐட்டம் பட்டனுக்கு கீழே இருக்குது பாருங்கள், ரிமோட் ஸ்டார்ட்டுன்னு இருக்கும். அந்த ரிமோட் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் உங்கள் வாஷிங் மிஷினை நீங்கள் ஆப்ரேட் பண்ணலாம். அதாவது நீங்கள் வெளியூரில் இருந்தால் கூட வீட்டில் இருக்க உங்கள் மிஷினை வந்து நீங்கள் ஒர்க் பண்ண வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல பெஸ்ட்டு ஃபியூச்சர்ஸ் அது. அதுக்கான தனி வீடியோ ஒன்று நான் கூடிய சீக்கிரம் போடுறேன், ஓகேங்களா. இப்போ பாருங்கள், அந்த ரிமோட் ஸ்டார்ட் பட்டன் அமுக்கினோடனே அது மிஷின் கூட ஆட் ஆகும், அந்த மாதிரி இருக்குது. நான் தனியாக ஒரு வீடியோ கூடிய சீக்கிரம் அதுக்கான வீடியோ ஒன்று போடுறேன். அடுத்தது இப்போ நீங்கள் வந்து துணியை போட்டுட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டீங்க. இந்த மாதிரி ஸ்டார்ட் மிஷின் வந்து கால்குலேட் பண்ண ஆரம்பிக்குது. இந்த லைட் எதுக்காக எரியுதுன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன வாய்ப்புன்னா, நீங்கள் எப்போது ஏதாச்சும் துணியை மறந்துருந்தால் போடணும்னு நினச்சிங்கன்னா போடலாம் அப்படின்றதுக்கான ஒரு சிம்பிள் தான் அந்த லைட்டு. அந்த லைட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் டோர் ஓப்பன் ஆகாது. அந்த லைட் ஆஃப் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு டைம் இருக்குது, சரிங்களா. அப்போது நீங்கள் அந்த ஆட் ஐட்டம்னு கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த லாக் சிம்பிளை வந்து போயிடும். ஒய்ஃபை பக்கத்தில் லாக் சிம்பிள் இருந்தது பாருங்கள், அந்த லாக் சிம்பிள் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டோரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே துணியை போட்டுட்டு மறுபடியும் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா லாக் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், அந்த இடத்துல அந்த லாக் சிம்பிள் வரும். அப்போ வந்து ஒரு சவுண்டு வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆட் ஐட்டம் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நீங்கள் காட்டன் ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணுறீங்க. காட்டன் ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரோக்ராமுமே சுடு தண்ணி இதை வச்சு தான் வாஷ் பண்ணோம், ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணி தான் வாஷ் பண்ணோம். காட்டன் ப்ரோக்ராம் 40 டிகிரி எடுக்கும், காட்டன் ப்ளஸ் வந்து 60 டிகிரி எடுக்கும். இன்கேஸ் அது வேண்டாம், நான் பச்சை தண்ணியிலேயே வாஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இந்த கோல்டுன்னு நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நார்மல் வாட்ரு. நீங்கள் மிக்சடாக கிளாத்து போடுறீங்க காட்டன்லேயே அப்படின்னா ஒரு 20 டிகிரி இல்லைனா ஒரு 30 டிகிரி அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி சாஃப்டான துணிங்க போடுறீங்க அப்படின்னா ஆர்பிஎம்மை வந்து ஒரு 400 இல்லைனா ஒரு 800 இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. ஏன்னா நீங்கள் காட்டனில் போடும்போது ரொம்ப சாஃப்டான துணிங்கள்லாம் போட்டிங்கன்னா கிழிஞ்சிரும். 1400 ஆர்பிஎம் ஸ்பீடுக்கு தாங்காது, துணிங்கள்லாம் கிழிஞ்சிரும். அதனால் ஒரு 800 வச்சுக்கோங்க. ஹாட் வாட்டர் வேண்டான்ற பட்சத்தில் நீங்கள் கோல்டு செலக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இப்போ பாருங்கள், ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்குமே டெம்பரேச்சர்ன்றதை எடுக்கும். எல்லாமே ஹாட் வாட்டரில் தான் வாஷ் பண்ணோம். இப்போ பாருங்கள், மிக்சடில் 40 டிகிரி இருக்குது, அதே டெலிகேட்டில் பார்த்தீங்கன்னா 20 டிகிரி இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே ஹாட் வாட்டரில் தான் வாஷ் பண்ணோம். உங்களுக்கு அப்படி வேண்டாம், அப்படி அது இதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கோல்டு செலக்ட் பண்ணிக்கலாம். கோல்டுலேயே நீங்கள் வாஷ் பண்ணனாலும் வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், கீழே அடியில் ஸ்கொயராக இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் முடிய திறக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது எதுக்காகன்னா, ஒவ்வொரு இந்த 30 வாஷ்க்கு ஒன்ஸு டப் க்ளீன் பண்ண சொல்லியிருக்கேன் இல்லையா, டப் க்ளீன் முடிஞ்சதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, அப்படியே ஒரு அரை மக்கு அளவுக்கு தண்ணி வரும். அந்த தண்ணி கூட இந்த பட்டனு, பின்னு, காயினு, அந்த அழுக்குங்க எல்லாமே இது வழியாக அடிச்சுட்டு வெளியே வந்துடும். ஸோ மறக்காமல் எப்போவுமே டப் க்ளீன் பண்ணுங்கள். டப் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 4 போல்டு இருக்கும், சரிங்களா. இந்த 4 போல்டு ஒரு ஸ்பேனர் இருக்கும். இதை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இதை குறித்து நான் தனியாக ஒரு வீடியோவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன், போய் மறக்காமல் போய் பாருங்கள். எதுக்காகனா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வாஷிங் மிஷினை நீங்கள் ஷிப் பண்ணி கொண்டு போகிறீங்கன்னா இந்த 4 போல்ட்டையும் போடாமல் விட்டிங்கன்னா இந்த மாதிரி குலுங்கி இந்த ரப்பரை வந்து கட் பண்ணி விட்டுரும். இது ஒரு 2000-2500 கிட்ட செலவு வைக்கும் உங்களுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மிஷினோட சைடில் பார்த்தீங்கன்னா 2 சாக் அப்சர் இருக்கும். இந்த சாக் அப்சர் போயிடுச்சு அப்படின்னா ஒரு 7000-8000 உங்களுக்கு செலவு வச்சிடும். ஸோ பத்திரமா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், இன்றைக்குரிய வீடியோ முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறையா சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோ வரப்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.